எடுக்கணும், நீங்கள் மட்டும் பண்ணுங்கள். எடுத்துருங்க சார், நான் பண்ணுறேன். நீங்கள் மட்டும் பண்ணுங்க, பண்ணுறது தான் எடுக்கிறேன்னு. சரி. ஆமாங்க. பாக்ஸ் எல்லாம் அப்படியே வச்சுக்கலாமா? பாட்டில் மட்டும் அதில் வைங்க. பாக்ஸ் அப்படியே ஏற்றிக்கலாம், பாட்டில் மட்டும் அந்த கவரில் வைங்க. அது அப்படியே தானே இருக்குது, அது பிரச்சனை இல்லை. அதை நம்ம 4 நாளாக ஏற்றிக்கலாம். ஓரமாக அப்படியே வச்சுருங்க. பாட்டில் மட்டும் அப்படியே அழகாக இருக்கிறீங்க.